அம்மா தாயே அங்காள இன்ஜினி உன்னை நம்பிட்டாங்க. என்னடி நிலநடுக்கமா? அச்சோ கனவா, தூக்கம் கெட்டுருச்சா? நான் ஏஞ்சி இறங்கிதான் போனேன் கனவா, அதுக்குள்ள ஷேக் ஆயிருச்சு. மேட்ரஸ் சரியில்லைன்னு நினைக்கிறேன். The next day. Oh no. என்ன மனைவி ஷேக் ஆக மாட்டுதா? நம்ம தான் எம்மா மேட்ரஸ்க்கு அப்கிரேட் ஆயாச்சே. ஆமாங்க, யூரோப்போட பெஸ்ட் செல்லிங் மேட்ரஸ் ஆன எம்மா மேட்ரஸ் தான் நாங்க வாங்கியிருக்கோம். இந்த மேட்ரஸை வேக்கம் சீல்ட் அண்ட் ரோல் பேக் பண்ணிருப்பாங்க. அவங்க கொடுத்துருக்கிற ஸ்பெஷல் கட்டரை யூஸ் பண்ணி ஓபன் பண்ணா 4 to 5 ஹவர்ஸ்ல இதோட ஒரிஜினல் ஷேப்புக்கு வந்துடும். நாங்க இவங்கள்ட்ட ஹைபிரிட் மேட்ரஸ் தான் வாங்கியிருந்தோம். இதுல ஆர்த்தோபெடிக் சப்போர்ட் இருக்கு, ரொம்பவே ஈஸி டு ஹேண்டில். அதை விட முக்கியமா இதுல மோஷன் அப்சர்ப்ஷன் டெக்னாலஜி இருக்கு. அதனால நம்ம பார்ட்னர் பக்கத்துல என்னதான் குதிச்சாலும் நமக்கு அஃபெக்டே ஆகாது. இவங்க 100 days ஃப்ரீ ட்ரையல் அண்ட் நோ காஸ்ட் இஎம்ஐ தராங்க. இவங்களோட சேல் வந்து லைவ்ல போயிட்டு இருக்கு. அவங்க வெப்சைட்ல போய் ஆர்டர் பண்ணீங்கன்னா அப் டு 55% வரை நீங்க ஆஃபர் வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்ல, ஸ்கிரீன்ல தெரியுற எங்களோட கூப்பன் கோடை யூஸ் பண்ணீங்கன்னா எக்ஸ்ட்ரா 15% ஆஃபர் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இன்னும் ஏன் வெயிட் பண்றீங்க? உடனே எம்மா மேட்ரஸ்க்கு அப்கிரேட் ஆகுங்க.